Hi all, welcome to Tickling Taste. இன்னைக்கு ஸ்ட்ரீட் ஸ்டைல் பிரெட் ஆம்லெட், அதாவது டீ கடையில் கிடைக்கக்கூடிய பிரெட் ஆம்லெட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. தேவையான பொருட்கள்: முட்டை 2, டொமேட்டோ கெச்சப் தேவையான அளவு, மயோனைஸ் தேவையான அளவு, பிரெட் ஸ்லைசஸ், மிளகாய்த்தூள் தேவையான அளவு, மல்லித்தலை நல்லா சாப் பண்ணிக்கணும் ஃபைனாக, வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணிக்கணும், பெரிய வெங்காயம் தேவையான அளவு அதுவும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பவுலில் 2 முட்டை ஆட் பண்ணி அதை பீட் பண்ணிக்கணும். 2 வேணாலும் ஆட் பண்ணலாம், 1 வேணாலும் ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி 2 முட்டைக்கு 1 பிரெட்டு அப்படிங்கிற கணக்கில் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை எதுவுமே உப்பு எதுவுமே சேர்க்காம நம்ம சும்மாவே நல்லா இதை பீட் பண்ணி எடுத்துக்கணும். முட்டையை நல்லா பீட் பண்ணிவிட்டு அதில் இப்போ 2-3 பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, கொஞ்சம் மிளகாய்த்தூள், அது ஒரு 2-3 பிஞ்ச் ஆஃப் மிளகாய்த்தூள் தான் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பீட் பண்ணிக்கணும். நமக்கு வேணும்னா 4-5 முட்டை கூட ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கரண்டியில் எடுத்து கூட ஊற்றிக்கலாம். நான் இப்போ வீடியோக்காக 2 ஆட் பண்ணி காட்டுறேன். அதுக்கும் நெக்ஸ்ட்டு அதில் கொஞ்சம் 2 முட்டைக்கு தேவையான அளவு வெங்காயம், மல்லித்தலை அதையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பீட் பண்ணிக்கணும். இதை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு டவாவில் பட்டர், ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக எல்லா சைடும் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். பட்டர் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ 2 ப்ரெட்டை வச்சு முன்னாடி பின்னாடி 2 சைடும் டோஸ்ட் பண்ணி எடுக்கணும். டோஸ்டிங்னா ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு ஜஸ்ட்டு ஒரு 40 செகண்ட்ஸ் அளவுக்கு வச்சா போதும். அதை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். பட்டர் ஆட் பண்ணாக்க நமக்குமே குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும், அதனால தான் பட்டர் ஆட் பண்ணேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம அதே கல்லில் டவாவில் ஆயில் 1/2 டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லா சைடும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க அந்த எக்கை அப்படியே ஃபுல்லாக இதில் ஊற்றணும். எல்லா சைடும் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இப்போ ஃப்ளேம் ஃபுல் லோ ஃப்ளேமில் இருக்கணும். ஒரே ஒரு ப்ரெட் எடுத்து அதுக்கு மேலே வச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரு 30 செகண்ட்ஸை திரும்பி இன்னொரு சைடு ஃப்ளிப் பண்ணணும். பண்ணிவிட்டு அதுக்கும் மேலே தேவையான அளவு கெச்சப் அதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கும் நெக்ஸ்ட்டு மயோனைஸ் அப்ளை பண்ணணும். மயோனைஸ் கெச்சப் 2 ஒரு நல்ல சூப்பரான காம்பினேஷன். இது 2 மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் திரும்பி சாப்பிட்ணுன்னு தோணும். இப்போ எல்லா சைட்ஸும் அப்படியே நடுவில் வச்சு ஃபோல்ட் பண்ணணும். அதனால தான் ஒரு ப்ரெட்டை ஆட் பண்ணணுன்னு சொன்னேன். நீங்கள் வேணும்னா ஒரே ஒரு எக்குக்கு ஒரு ப்ரெட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோல்ட் பண்ணதை எடுத்து அப்படியே திருப்பி போட்டு ஒரு 1 நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கணும். இப்போ நெக்ஸ்ட் பேட்ச் பண்ணுறதுக்காக எக்கு பீட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு இடையில நம்ம பிரெட் ஆம்லெட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை எடுத்து நம்ம வச்சுட்டு இப்போ செகண்ட் பேட்ச் பண்ணுவோம். இதே மாதிரி தான் சேம் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் அதே சேம் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி செய்யணும். இது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுக்க முடியாது. ஏன்னா இது நம்ம எக்கு போடுறனால கொஞ்சம் ஸ்மெல்லு வந்துடும். ஸோ அதனால் இப்போ நமக்கு வெக்கேஷன் சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஈவினிங் டைமில் இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், நம்மளும் பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதே மாதிரி இந்த சம்மர் வெக்கேஷனுக்காக வெஜ்ஜு சூப், சுட 10 மினிட்ஸ் சாண்ட்விச், கார்ன் ரெசிபீஸ் இதெல்லாம் கூட நம்ம சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நம்மக்கிட்ட வீட்டில் மயோனைஸ் இல்லைன்னா வெறும் கெச்சப் வச்சு இந்த ரெசிபி பண்ணலாம். ஸோ இது எப்படி இருக்குன்னு கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர்.